எல்லோரும் மூச்சு வாங்குறதா வீசிங் இருக்கான்னு கேட்டால் ஆமான்ருவாங்க. ஆக்சுவலாக வீசிங்கிறது மூச்சு வாங்குறது ஒன்றும் கிடையாது. வீசிங்னா ஆக்சுவலாக இட்ஸ் ஏ விசிலிங் சவுண்டு அப்படின்னு வரக்கூடிய ஒரு சவுண்டு தான் நம்ம வீசிங்னு சொல்கிறோம். மூச்சு திணறல் வந்து வீசிங் கிடையாது. அது எதனால் வருதுன்னா, காற்று குழாயில் வந்து காற்று ஃப்ரீயாக உள்ளே வந்து போகாமல் இருக்கும் பொழுது அந்த டர்புலன்ஸ்னால அந்த விசில் சவுண்டு கேட்குது. அதுதான் வீசிங்னு சொல்கிறோம். ஸோ அது நேரோ பண்ணக்கூடிய காமன் கண்டிஷன் வந்து ஆஸ்துமா. பட் எல்லா வீஸும் ஆஸ்துமானால் மட்டும்தான் வரணும்னா கிடையாது. ஸோ வீசிங் அப்படின்னா அது கூடவே சில அறிகுறிகள் இருக்கும். அதில் முக்கியமான அறிகுறி தான் பார்த்திங்கன்னா மூச்சு திணறல், அது போக இருமல், சளி இதெல்லாம். ஸோ ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கூடவே மற்ற பிரச்சனையும் சேர்ந்துருக்கும். அதே சமயத்தில் வந்து வெத்தலை, அப்புறம் டர்மரிக், இந்த மஞ்சள் தண்ணி இதெல்லாம் வந்து வீசிங்கை வந்து குறைக்கும், சரி பண்ணுங்கிறாங்களே, அது உண்மைதானா? ஸோ சில பொருட்கள் வந்து தொண்டைக்கு இதமாக இருக்கும். பட் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அதுதான் மருந்து, ஆஸ்துமாவுக்கு இதை எடுத்துக்கிட்டால் இந்த மருந்து தேவையே இல்லை அப்படிங்கிறது வந்து கிடையாது. எல்லாத்துக்கும் தெரியாமல் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஎல்டி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா வீட்டை சுற்றி இருக்கிற பறவைகள் அந்த பிஜியன்ஸ்னோட ட்ராப்பிங்ஸ் வந்து காற்றுல கலந்துச்சுன்னா அது லங்ஸில் தொடர்ந்து படிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது லங்ஸில் ஒரு ஆன்டிஜெனிக் ரியாக்ஷன் ஏற்படுது. இந்த பிரச்சனை வந்து லங் டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் போகக்கூடிய ஒரு கொடிய நோய் தான். ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் டு ஆல் த நியூஸ் கிளிட்ஸ் வியூஸ் ஆஃப் தட். திஸ் இஸ் விஜய் அண்ணாமலை. அண்ட் இன்றைக்கி நம்ம கூட பேச இருக்கிறதுக்கு பல்மனாலஜிஸ்ட், லங் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் திருப்பதி அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் அண்ட் வெல்கம் டு த ஷோ. எப்படி இருக்கீங்க டாக்டர்? ஸோ நான் நல்லா இருக்கேன். லங்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ரொம்ப பராமரிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு தொடர்ச்சியில் வந்துட்டு அதிகமாக லங் அப்படிங்கிற விஷயத்தில் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ் என்னெல்லாம்? ஓகே, லங்ஸ் அப்படிங்கிறதுனோட நார்மல் ஃபங்க்ஷன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ லங்ஸ்னோட நார்மல் வேலை அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே ஆக்சிஜனை இன்டேக் எடுத்துக்கிட்டு, அதாவது நல்ல காற்று உள்ளே எடுத்துக்கிட்டு அதை வந்து பாடி பூரா பம்ப் பண்ணுறதுக்கு ஹார்ட்டுக்கு அனுப்பி வைக்கிது. அதே சமயம் உள்ளேருந்து ஹார்ட் மூலம் பம்ப் ஆகிற பிளட்டில் இருக்க கார்பன் டை ஆக்சைடை வெளியில் ரிமூவ் பண்ணுது. இதுதான் நுரையீரலோட மிக முக்கியமான வேலை. இது போக சிறு சிறு வேலைகள், இம்யூனிட்டி ஃபங்க்ஷன் இருக்குது. லங்கில் அந்த உடம்புல வந்து பிஹெச்னு சொல்லுவோம், அமிலத்தன்மை. அந்த அமிலத்தன்மையை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு 2 ஆர்கன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து கிட்னி, இன்னொன்று வந்து லங்ஸு. ஸோ இது ரெண்டும் ஒரு இதில் ப்ராப்ளம் ஆச்சுன்னா இன்னொன்று காம்பன்சேட் பண்ணும். உதாரணத்துக்கு கிட்னி ஃபங்க்ஷன் அஃபெக்ட் ஆனால் பாடியில் அந்த பிஹெச் வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்போ வந்து லங் வந்து அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஹெவியாக ப்ரீத் பண்ணி அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து பேலன்ஸ் பண்ணிவிடும். அதே மாதிரி லங்ஸில் ப்ராப்ளம் ஆனால் கிட்னி வந்து காம்பன்சேட் பண்ணும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து அமிலத்தன்மையை பேலன்ஸ் பண்ணுது. ஸோ இதெல்லாம் தான் லங்ஸ்னோட ஃபங்க்ஷன். ஸோ இது வந்து லங்ஸுங்கிறது நம்மளுக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா சுவாச மண்டலம், இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக் மூக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலாக. ஸோ மூக்குமே பார்ட் ஆஃப் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் தான். ஸோ அங்கேருந்து காற்று வந்து தொண்டைக்கு போய் தொண்டையிலேருந்து இந்த லேரிங்ஸ், அதுக்கப்புறம் ட்ரக்கியான்னு சொல்லக்கூடிய காற்றுக்குழாய், அதுக்கப்புறம் பிராங்கை போயிட்டு அதுக்கப்புறம் 2 பக்கம் லங்ஸுக்கும் போகுது. ஸோ இதில் எந்த இடத்துல ப்ராப்ளம் வந்தாலும் அது வந்து நம்ம சுவாச மண்டல பிரச்சனையாக தான் எதிர்கொள்கிறோம். ஸோ இதில் காமன் ப்ராப்ளம்ஸ் லங்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு காமன் கோல்டு தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஸோ மூக்கில் அந்த அலர்ஜினால் தும்பல் வருது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய முக்கிய சந்தேகம், தும்பல்ங்கிறது போகவே மாட்டேங்குது, லைஃப் பூரா அதனால் சஃபர் ஆக வேண்டியிருக்கு, குவாலிட்டி ஆஃப் லைஃப் எஃபெக்ட் ஆகுதுங்க. ஸோ அது வந்து ஒரு காமன் ப்ராப்ளம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா நோய் தொற்று, சாதாரணமாக ஒரு ஃப்ளூ காய்ச்சல் ஆகட்டும், ஒரு நிமோனியா காய்ச்சல், ஒரு கோல்டு, காஃப், இதெல்லாம் வந்து காமனாக வரக்கூடிய பிரச்சனைகள். இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பாக போனோம்னா வந்து நுரையீரல் பொறுத்தவரையிலையும் ஆஸ்துமா, சிஓபிடி, இது மாதிரி இந்த காற்றுக்குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது ரெண்டுலேயுமே என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, காற்றுக்குழாய் வந்து சுருங்கிறதுனால காற்று வந்து நுரையீரல் விட்டு வெளியே ஈஸியாக பம்ப் ஆக மாட்டேங்குது. பம்ப் ஆகாததுனால நம்மளுக்கு மூச்சு திணறல், இருமல், சளி அதிகமாக உண்டாகிறது, இதெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து காற்றுக்குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதை தாண்டி லங்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன், நிமோனியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நிமோனியாங்கிறது சாதாரண ஒரு பாக்டீரியல் கிருமினால் வரலாம், வைரஸ் கிருமினால் வரலாம். இன்னும் கொஞ்சம் நோய் எதிர்ப்பு தன்மை குறைவாக உள்ளவங்களுக்கு வந்து டியூபர்குலோசிஸ். ஏன்னா இந்தியா வந்து ஒரு கண்ட்ரி எண்டமிக் ஃபார் டிபிங்கிறவங்க நோயாளிகள் மில்லியன்ஸில் இருக்கிற ஒரு கண்ட்ரி. ஸோ டிபிங்கிறது நுரையீரலில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டியூபர்குலோசிஸ்ங்கிறது காற்றில் பரவக்கூடிய ஒரு தொற்று நோய். ஸோ நுரையீரல் பற்றி பேசும்பொழுது டிபி பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஸோ டியூபர்குலோசிஸ்ங்கிறது அதுவும் இந்தியாவுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இது போக பார்த்திங்கன்னா நுரையீரலில் கேன்சர் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த கேன்சருங்கிறது புற்றுநோய்.
அது வந்து நுரையீரலை தாக்கலாம். அது இல்லாமல் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் தெரியாமல் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஎல்டி அப்படின்னு சொல்லுவோம், இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ். இதனோட அவேர்னஸ் வந்து பீப்புளுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ், லங்ஸில் வந்து என்ன, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த காற்று உள்ளே வந்துட்டு கெட்ட காற்று வெளியே போகுது. அது எல்லாமே அந்த பலூன்ஸ் அல்வியோலையில் தான் நடக்குது. அந்த அல்வியோலைங்கிற பலூனை சுற்றி இரத்த குழாய்கள், ஃபைபர்ஸ் இதெல்லாம் இருக்கும். அந்த ஃபைபர்ஸ்லாம் வந்து சில காரணங்களால் திக்காயிடும். திக்காயிடுச்சுன்னா அந்த நுரையீரலோட இயல்பாக சுருங்கி விரிகிற தன்மை வந்து பாதிக்கப்படுது. அதுதான் வந்து நம்ம இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ் சொல்லுவோம். இது காமனாக யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சில வகையான டஸ்ட்டு நுரையீரலில் படிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க, ஒரு ட்ரில்லிங் இதில் வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு அஸ்பெஸ்டாஸ் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, இல்லை மைன்ஸில் வேலை செய்கிறாங்க, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்லாம் இருக்குது. அவங்க வந்து வருஷக்கணக்காக அந்த துகள்கள்லேயே வேலை செய்கிறதுனால அந்த துகள்கள்லாம் நுரையீரலில் படிஞ்சு அந்த ஐஎல்டி வரலாம். இது போக இன்னும் தெரியாமல் இருக்க காரணம் அந்த ஐஎல்டிக்கு பார்த்திங்கன்னா, வீட்டை சுற்றி இருக்கிற பறவைகள், அது ஒரு பிக் மெனஸ். ஒரு 2 days முன்னாடி கூட ஆர்டிகல்ஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் இருந்துச்சு. என்னென்னா, அந்த பிஜியன்ஸ்னோட ட்ராப்பிங்ஸ் வந்து காற்றுல கலந்துச்சுன்னா, எஸ்பெஷலி வீட்டில் வளர்க்குறாங்க, இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் ரொம்ப க்ளோஸ் கான்டாக்டில் இருக்குன்னா, அந்த ட்ராப்பிங்ஸ் காற்றுல பரவி அது லங்ஸில் தொடர்ந்து படிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது லங்ஸில் ஒரு ஆன்டிஜெனிக் ரியாக்ஷன் ஏற்படுது. அதன் காரணமாக இந்த ஐஎல்டி வருதுன்னு. அதனால் பறவைகள், நிறைய பேர் வீட்டில் இந்த செல்ல பறவைகள்லாம், லவ் பேர்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இந்த ஐஎல்டியோடு வரவங்ககிட்ட கேட்டால் நம்ம ஊரில் 40% வரைக்கும் ஆன்சர் எஸ். இது தெரியவே தெரியாது மக்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் இருக்குங்கிறது. ஸோ இந்த ஐஎல்டி வர்றதுக்கு இந்த பறவைகளோட ட்ராப்பிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து லங் டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் போகக்கூடிய ஒரு கொடிய நோய் தான். அந்தளவுக்கு பிரச்சனையான ஒரு விஷயந்தான். ஸோ பறவைகளும் ஐஎல்டியும் ஒரு டைட்டில். இது இல்லாமல் இந்த ரொமட்டாய்டு கண்டிஷன்ஸ் சொல்லுவோம், இந்த முடக்குவாதம், ஜாயிண்ட் ப்ராப்ளம், இந்த எப்படி இந்த ஜாயிண்ட்லாம் வந்து மடங்கிருதோ அது டிஷ்யூக்கள் இருக்கிறதுனால தான் மடங்குது. அதே டிஷ்யூக்கள் நுரையீரலையும் மடங்கி நம்ம அந்த ஐஎல்டி உண்டாகலாம். இது எல்லாம் போக ஐஎல்டிக்கு காரணமே இல்லாமல் வரக்கூடிய ஐஎல்டிகளும் இருக்குது. அதெல்லாம் வந்து தான் நம்மளுக்கு நிறைய சேலஞ்சு உண்டு பண்ணி இன்றைக்கி தேதியில் வந்து ஐசியூ அட்மிஷன், டாக்டர் விசிட்ஸு, ஆக்சிஜன், பைபேப், லங் டிரான்ஸ்பிளான்ட், ஒரு நிறைய செலவு, சிரமம், வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு தீராத ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குற அளவுக்கு இந்த ஐஎல்டிங்கிற கான்செப்ட் வந்து மக்களுக்கு தெரியல. லங் கேன்சர்னால் மக்களுக்கு தெரியும். இது ஏன் டாக்டர் ஐஎல்டிங்கிறது தெரியும், அதனோட விழிப்புணர்வு கம்மியாக இருக்கிறதுனால மக்கள் வந்து வந்த பிறகு டாக்டர் உங்களை பார்த்துட்டே இருக்கோம், 3 வருஷமாக பார்க்குறோம், இருமல் குறைய மாட்டேங்குது அப்படின்னா, அந்த நோய் வந்து உள்ள தழும்புகள் உண்டாக்கிறதுனால இரிவர்சிபிளாக போயிடுது. இது வந்து ஒரு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை, ஐஎல்டி, இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ். இது போக நுரையீரலை சுற்றி ப்ளூரான்னு ஒரு கவரிங் இருக்குது. அந்த கவரிங் வந்து 2 லேயரில் இருக்குது. அதில் ஃப்ளூயிட் வந்து கலெக்ட் ஆகலாம். அதை ப்ளூரல் எஃப்யூஷன்னு சொல்லுவோம். அது வந்து ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் இருந்தால் அந்த நீர் சேரலாம். அது போக நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, டிபி, கேன்சர், நிமோனியா இதெல்லாம் இருந்தாலும் நுரையீரலை சுற்றி நீர் ஃபார்ம் ஆகலாம். ஸோ இதெல்லாம் தான் ஓவராலாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். இது போக ஸ்லீப் அப்னியான்னு ஒரு என்டிட்டி இருக்குது. அதுவும் நுரையீரல் டாக்டர் பார்க்குற பிரச்சனை தான். அதாவது உடல் பருமனாக உள்ளவங்களுக்கு வந்து தூங்கும் பொழுது அந்த காற்றுக்குழாய் வந்து டங் ஃபால்பேக் ஆகிறதுனால அடைச்சிருது. காற்றுக்குழாய் அடைச்சிட்டா அவங்களுக்கு தூக்கத்தில் வந்து காற்று யாரோ குரல் வலியை பிடிச்சி நடிக்கிற மாதிரி அவங்க உடனே எழுந்திருன்ட்டு அவங்க எழுந்திருக்கிற தன்மைக்கு உள்ளாக்கப்படும் போது அவங்க தூக்கம் கலையும். ஆனால் அந்த தூக்கம் கலையும் போது மறுபடியும் காற்று போக ஆரம்பிச்சிடும். ஸோ அது தெரியாமல் மறுபடியும் தூங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த சைக்கிள் அவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கனால நியாயமாக அவங்க தூங்குறதே கிடையாது. ஸோ அவங்க குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் அஃபெக்ட் ஆகிடுது. அவங்க பாடி வந்து ஒரு கடுமையான ஸ்ட்ரெஸ் நிலைமையில் இருக்கிறதுனால ஹைப்பர் டென்ஷன் வரலாம், அவங்களுக்கு இப்போ ஹார்ட் ரேட் டிஸ்டர்பன்ஸ் வரலாம், ஸ்ட்ரோக் இதெல்லாம் வரலாம். காலையில் எழுந்திரிச்சா அவங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா தூங்குன மாதிரியே இருக்காது, உட்காந்துருந்தாலே தூங்கிடுவாங்க. டிரைவர்ஸ் யோசிச்சு பாருங்கள், ஒரு பஸ் டிரைவருக்கோ ட்ரெயின் டிரைவருக்கோ இந்த ப்ராப்ளம் கண்டறியப்படாமல் இருந்தால் ப்ராப்ளம் அவரை மட்டும் அஃபெக்ட் பண்ணுறதில்ல. ஸோ அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா ஆக்சுவலாக இஸ் ஏ சோஷியல் ப்ராப்ளம். ஸோ இதெல்லாம் தான் ஒரு பல்மனாலஜி அப்படிங்கிற டைட்டிலுக்குள்ளே வருது. இன்னொரு விஷயம் வந்து இப்போ பேசிக்காக வந்துட்டு வீசிங் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. வீசிங் வந்து ரெகுலராக எதனால் வந்து காஸ் ஆகுது அண்ட் அதனுடைய ஃபஸ்ட்டு லெவல் ப்ரொடெக்ஷன் அப்படின்னா எது? ஓகே, எல்லோரும் வீசிங்னு மூச்சு வாங்குதா, வீசிங் இருக்கான்னு கேட்டால் ஆமான்ட்டுருவாங்க. ஆக்சுவலாக வீசிங்கிறது மூச்சு வாங்குறது ஒன்றும் கிடையாது. வீசிங்னா ஆக்சுவலாக இட்ஸ் ஏ விசிலிங் சவுண்டு அப்படின்னு வரக்கூடிய ஒரு சவுண்டு தான் நம்ம வீசிங்னு சொல்கிறோம். மூச்சு திணறல் வந்து வீசிங் கிடையாது. இந்த சவுண்டு தான் அது சில பேர்த்துக்கு அவங்களுக்கே கேட்கும், சில பேர் டாக்டர் ஸ்டெத் வச்சு பார்த்தா கேட்கும். ஸோ அந்த சவுண்டு தான் வீசிங்னு சொல்கிறோம். அது எதனால் வருதுன்னா, காற்றுக்குழாயில் வந்து காற்று ஃப்ரீயாக உள்ளே வந்து போகாமல் இருக்கும் பொழுது அந்த டர்புலன்ஸ்னால அந்த விசில் சவுண்டு கேட்குது.
அதுதான் வீசிங்னு சொல்கிறோம். ஸோ அது நேரோ பண்ணக்கூடிய காமன் கண்டிஷன் வந்து ஆஸ்துமா. பட் எல்லா வீஸும் ஆஸ்துமானால் மட்டும்தான் வரணும்னா கிடையாது. ஆஸ்துமானாலேயும் வரலாம், மற்ற பிரச்சனைகள் சிஓபிடினாலேயும் வரலாம், இல்லை ஒரு நுரையீரலில் வந்து ஒரு கட்டி மாதிரி இருக்குது அது வந்து காற்றுக்குழாயை அடைக்குது அப்படின்னாலும் அதுலேயும் வரலாம். ஸோ அது வீசிங்கிறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட காரணங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச காமன் காரணம் எதுன்னு பார்த்திங்கன்னா ஆஸ்துமா. ஸோ வீசிங் அப்படின்னா அது கூடவே சில அறிகுறிகள் இருக்கும். அதில் முக்கியமான அறிகுறி தான் பார்த்திங்கன்னா மூச்சு திணறல், அது போக இருமல், சளி இதெல்லாம். ஸோ ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கூடவே மற்ற பிரச்சனையும் சேர்ந்துருக்கும். ஸோ இந்த வீசிங் இருக்கவங்களுக்கு வந்து இந்த சிரமங்கள்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து மருத்துவரை ஆலோசித்தோம்னா அவங்க வந்து இது சாதாரணமாக ஒரு சிலருக்கு சீசனில் டக்குன்னு வந்து போகிற வீசிங்காகவும் இருக்கலாம், அது பிராங்கைட்டிஸ்னு சொல்லுவோம். இல்லை இயர்ஸ் டுகெதர் சீசன் ஆனால் வருது அப்புறம் மறுபடியும் போகவே மாட்டேங்குது அப்படின்னா அது வந்து ஆஸ்துமாவாக இருக்கலாம். ஸோ அதை மருத்துவர் அன்றைக்கி ஆலோசனை பண்ணால் அவங்க நுரையீரல் திறன் பரிசோதனைன்னு சொல்லுவோம், பிஎஃப்டி, அது பண்ணி பார்த்துட்டு அதுக்கான சிகிச்சை முறைகள் இன்ஹேலர்ஸ் தான் அதுக்கான சிகிச்சை முறை. ஆனால் அதை பற்றி நிறையா சொல்லலாம். இன்ஹேலர்ஸ்னாலே மக்களுக்கு வந்து டாக்டர் பாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. நான் நேற்று கூட ஒரு பேஷண்ட் பார்க்குறேன், கேன்சருக்கு முற்றிய நிலைமையில் இருக்கவங்க, ஒரு அட்வான்ஸ்டு கேன்சர் ட்ரீட்மெண்ட் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் நிறையா கூட இருக்கலாம் அந்த மருந்துக்கு, இருந்தாலும் அந்த கேன்சரை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த மருந்துகள் தைரியமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு வீசிங் வந்துடுச்சு, அவங்களுக்கு இன்ஹேலர் கொடுத்தா டாக்டர் எனக்கு வேணாம், இது இல்லாமல் ட்ரீட் பண்ண முடியாதான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, எளிமையான மருந்து இன்ஹேலர் நம்ம முதல்ல ஏன் கொடுக்குறோங்கிறத புரிஞ்சிக்கணும். இன்ஹேலருங்கிறது வந்து ஒரு நாம் சாதாரணமாக எடுத்துக்கிற இன்ஜெக்ஷன் மாதிரி டேப்லெட் மாதிரி தான், அதுலேயும் மருந்து இருக்குது. அது டைரெக்டாக நுரையீரலுக்குள்ளேயே செலுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால குறைஞ்ச அளவில் கொடுத்தா போதும். ஸோ அதையே மாத்திரையே எடுத்துக்கிட்டால், உதாரணத்துக்கு சில மருந்துகள் 1 மில்லிகிராம் 2 மில்லிகிராம் எடுத்துக்க வேண்டியிருக்கு, லிவோசால்பிட்டமால்ங்கிற மருந்து. அதையே பஃப்பில் வந்து மைக்ரோகிராம்ஸில் கொடுத்தா போதும். ஸோ இட் இஸ் வெரி எஃபெக்டிவ் அட் ஏ வெரி லோ டோஸ். அதுக்கு உதவுற கருவி தான் இன்ஹேலர். ஆனால் அதை பார்த்தா அதை எடுத்துக்கிட்டாலே வியாதி தீராது, அதனால் வியாதி கண்டினியூஸ் ஆகிடும் அப்படின்னு ஒரு மித்து காமனாக இருக்குது. ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டா அது ஒரு மித்து இருக்குது. இன்னொன்று வந்து இந்த பஃப் எடுத்தாலே வந்து நிறுத்தவே முடியாது, அதுதான் அதனால் வியாதி அதிகமாகிடும், வியாதி கண்டினியூ ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான மூட நம்பிக்கை தான். ஏன்னா இன்ஹேலருங்கிறது வியாதியை அதிகம் பண்ண போகிறதோ இல்லை அடிக்ஷனையோ உண்டு பண்ண போகிறது கிடையாது. இன்ஹேலருங்கிறது ஒரு நுரையீரலுக்குள்ள ஒரு மருந்தை வந்து குறைஞ்ச அளவில் செலுத்துறதுக்கு உதவுற ஒரு கருவி, அவ்வளோதான். அந்த வடிவத்தில் நம்ம எதே நெபுலைசர் கொடுத்தா புரிஞ்சு எடுத்துக்கிறாங்க எமர்ஜென்சிக்கு. ஆனால் இந்த பஃப்பை பார்த்தா மட்டும் எல்லோரும் பயந்துடுறாங்க. ஸோ இது எளிமையாக சொல்லணும்னா, கண் பிரச்சனை வந்த பிறகு நம்ம கண்ணாடி போடுறோம். ஆனால் கண்ணாடி ஒரு தடவை போட்டால் லைஃப் பூரா கண்ணாடி போட்டுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கண்ணாடி காரணம் கிடையாது, கண்ணில் இருக்க பிரச்சனை தான் காரணம். அதே மாதிரி தான் ஆஸ்துமாவோ இல்லை சிஓபிடியோ இருக்கிறதுனால தான் நம்ம இன்ஹேலர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம். ஏன் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம்? குறைஞ்ச டோஸ் நிறையா எஃபெக்ட் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். இப்போ ஒரு ஆயின்மெண்ட் வந்து புண்ணான இடத்துல போடுறோம், அதே மாதிரி நுரையீரலுக்குள்ளேயே மருந்து போடுறது கான்செப்ட் தான் இன்ஹேலர். அதனால் வியாதி அதிகமாகிடும், இல்லை அது போட்டால் அடிக்ஷன் வந்துடும், போட்டுக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் மக்கள் மனதில் இருக்கிற மூட நம்பிக்கைகள், முக்கியமான மூட நம்பிக்கைகள். எவ்வளோ தூரம் சொன்னாலும் அதை விட அதே மருந்தாக எடுத்துக்கிட்டோம்னா, நான் சொன்ன மாதிரி நிறைய அளவில் எடுத்துக்கணும், அதை எடுத்துக்க தயாராக இருக்காங்க. இன்னமும் அந்த இன்ஹேலரை எடுத்துக்க தயாராக இல்லை. அப்படியே எடுத்துக்கிட்டாலும் டாக்டர் சொல்லி ஒரு 2 வாரம் கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு உடம்பு சரியான உடனே நிறுத்திடுவாங்க. நல்லா தான் இருக்கிறேன், அது ஏன் எடுத்துப்பானே அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் வந்து வெத்தலை, அப்புறம் டர்மரிக், இந்த மஞ்சள் தண்ணி, இதெல்லாம் வந்து வீசிங்கை வந்து குறைக்கும், சரி பண்ணுங்கிறாங்களே, அது உண்மைதானா? ஸோ சில பொருட்கள் வந்து தொண்டைக்கு இதமாக இருக்கும், நீங்கள் சொல்கிற பொருட்கள் எல்லாம் வந்து. ஸோ ஒரு மைல்டாக ஒரு நிலைமை இருக்கும் பொழுது, ஒரு கோல்டோ இருக்கும் பொழுதோ இல்லை சளி இருக்கும் போதோ ஒரு மிளகோ இல்லை மஞ்சளோ எடுத்துக்கிட்டோம்னா அந்த தொண்டைக்கு கிடைக்கிற இதத்தினால நல்லது தான். மேபி அதுக்கு அந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ், ஒரு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கலாம், நல்லது. பட் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அதுதான் மருந்து, இப்போ ஆஸ்துமாவுக்கு இதை எடுத்துக்கிட்டால் இந்த மருந்து தேவையே இல்லை அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஏன்னா இதெல்லாம் சப்போர்ட்டிவ் தான். இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஆகட்டும், ஸ்பெசிஃபிக் டயட் ஃபார் ஆஸ்துமா, இல்லை லங்ஸுக்கு இந்த மருந்து எடுத்துக்கிட்டால் லங்ஸ் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே வந்து மேபி ஒரு சின்ன உதவி பண்ணலாம், லங்கனோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை லங்ஸில் ஒரு கிருமி அட்டாக்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்னதாக உதவுறதுக்கோ பண்ணலாமே தவிர அதுவே ஒரு ஸ்பெசிஃபிக் நுரையீரல் கண்டிஷனுக்கு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறதுங்கிறது முடியாது. ஸோ வித் தட் வி கம் டு தி எண்ட் ஆஃப் தி ஷோ. தேங்க்யூ ஸோ மச் உங்கள் நேரத்துக்கு, அண்ட் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ.